அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவில் உள்ள ரயில்வே மண்டலங்களை பற்றி பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக சமூக அறிவியல் பாடப்பிரிவில் TET தேர்வுலையும் TNPSC தேர்வுலையும் கண்டிப்பாக இதிலிருந்து கேள்விகள் இடம்பெறுது அடிக்கடி. அதனால் இந்த பகுதி ஒரு முக்கியமான பகுதி. ரயில்களை பற்றி, அதாவது ரயில்வே மண்டலங்கள், எத்தனை மண்டலங்கள் நம்ம இந்தியாவில் இருக்குது, அது எங்கெங்கே அமைந்திருக்கு, பொறுத்துகளையும் வடிவிலையும் கேட்குறாங்க, தனியாகவும் கேட்குறாங்க. அதனால் இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ரயில்களின் இயக்கம் மற்றும் மேலாண்மைக்காக இந்திய ரயில்வே துறை 17 ரயில்வே மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் எத்தனை ரயில்வே மண்டலங்கள் இருக்குது? 17 மண்டலங்கள். அதில் ஒவ்வொன்றா பார்ப்போம். பாருங்கள், ஃபஸ்ட்டு மண்டலம் தலைமையிடம் கொடுத்துருக்காங்க. மண்டலங்கள் தலைமையிடம், அந்த மண்டலம் எங்கே இயங்குது அப்படிங்குது. பாருங்கள், வடக்கு ரயில்வே நிலையம் டெல்லி, ஞாபகம் வச்சுக்கலாம். நமக்கு கிழக்க கொல்கத்தா, தெற்க சென்னை, மேற்கு மும்பை, வடக்கு தில்லி, இந்த 4 நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். அதில் தான் அப்புறம் வடமேற்கு, தென்மேற்குலாம் இருக்குது, தென்கிழக்குலாம் இருக்குது. அது ஒவ்வொன்றும் எந்தெந்த மாநிலத்தில் இருக்குது, அப்படி எந்தெந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வடக்கு ரயில்வே புதுடெல்லி. அதே மாதிரி வடமேற்கு ராஜஸ்தான், ஜெய்ப்பூரில் இருக்குது. வடமேற்கு அந்த மேப்பை அந்த திசையை பார்த்துட்டாலே நமக்கு தெரியும், அதை வச்சு படிச்சிடலாம். ஜெய்ப்பூர். வடமத்திய ரயில்வே அலகாபாத்தில் இருக்குது. வடகிழக்கு ரயில்வே கோரக்பூர். இது மனப்பாடம் பண்ணித்தேன்னு வேறு வழி இல்லை, இல்லைன்னா மேப்பை வச்சு நம்ம கம்பேர் பண்ணி படிச்சுக்கணும். வடகிழக்கு ரயில்வே, வடக்கு புதுடெல்லி, வடமேற்கு ரயில்வே ஜெய்ப்பூர், வட மத்திய ரயில்வே அலகாபாத்து, வடகிழக்கு ரயில்வே கோரக்பூர். வடகிழக்குலேயே பாருங்கள், எல்லை ரயில்வே, வடகிழக்கு ரயில்வே கோரக்பூர், வடகிழக்கு எல்லை ரயில்வே கவுஹாத்தி, அஸ்ஸாம், அந்த ஏரியாவில் இருக்குது. அடுத்த கிழக்கு ரயில்வேன்னு பார்த்திங்கன்னா கொல்கத்தா. அதில் கிழக்கு கடற்கரை ரயில்வேனா ஒரிசா, புவனேஸ்வர். கிழக்கு மத்திய ரயில்வே ஹசிப்பூர். மேற்கு மத்திய ரயில்வே ஜபல்பூர். மத்திய ரயில்வே மும்பை. அதுக்கு பேர் சத்ரபதி சிவாஜி முனையம் அப்படின்னு பேர். ஏன்னா மும்பையில் 2 இருக்கிறதுனால அதுக்கு சொல்கிறாங்க. மத்திய ரயில்வே மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம். மேற்கு ரயில்வே மும்பை சர்ச்சுகேட். மத்திய ரயில்வே மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம். மேற்கு மத்திய ரயில்வே சபல்பூர். மத்திய ரயில்வே மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம். மேற்கு ரயில்வே மும்பை சர்ச்சுகேட். சரிங்களா? தெற்கு ரயில்வே சென்னை. தென் மத்திய ரயில்வே செகந்திராபாத். தென்கிழக்கு ரயில்வே கொல்கத்தா. பாருங்கள், தென்கிழக்கு ரயில்வே கொல்கத்தா. தென்மேற்கு ரயில்வே ஹூப்ளி, கர்நாடகா. தென்மேற்கு ரயில்வே ஹூப்ளி. தென்கிழக்கு மத்திய ரயில்வே பிலாஸ்பூர். கொங்கன் ரயில்வே நவி மும்பை. அதுவும் பாருங்கள், மும்பையில் நவி மும்பை. அப்போ இது ஒவ்வொன்றா கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம என்னென்ன 17 வகையான ரயில்வே மண்டலங்களை நம்ம முதல்ல பிரிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வடக்கில் என்ன பிரிக்குதுன்னா, வடக்கு ரயில்வே வடமேற்கு, வடமத்திய, வடகிழக்கு எல்லை 5 வருது. கிழக்கில் பார்த்திங்கன்னா கிழக்கு கடற்கரை, கிழக்கு மத்திய 3 வருது. 5 3 8. மேற்கில் பாருங்கள், மேற்கு மத்திய, மேற்கு ரயில்வே 10 ஆச்சு. அதோட மத்திய ஒன்று சேர்த்துக்கிறோம், 11. தெற்கில் பார்த்திங்கன்னா தெற்கு ரயில்வே, தென்மத்திய ரயில்வே, தென்கிழக்கு ரயில்வே, தென்மேற்கு ரயில்வே, தென்கிழக்கு மத்திய ரயில்வே ஒரு 6 வருது, 16. கடைசியில் கொங்கன் ரயில்வே. இதில் மத்திய ரயில்வேயும் கொங்கன் ரயில்வேயும் திசை இல்லாமல் வருது. மற்ற பூராமே வடக்கு கிழக்கு அந்த மாதிரி. வடக்கில் 5 வருது, கிழக்கில் ஒரு 3 வருது, மேற்கில் 2 வருது, அப்புறம் தெற்கில் 6 வருது. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டாலே நம்ம என்ன செய்யலாம்னா, இதை நம்ம இந்த கேள்விக்கெலாம் ஈஸியாக நம்ம ஈஸியாக பதில் கொடுத்துடலாம். இதில் பாருங்கள், திருப்பி ஒருக்கா பார்த்தலாம். வடக்கு ரயில்வே அமைவிடம் புதுடெல்லி. வடமேற்கு ரயில்வே ஜெய்ப்பூர். வடமத்திய ரயில்வே அலகாபாத்து. வடகிழக்கு ரயில்வே கோரக்பூர். வடகிழக்கு எல்லை ரயில்வே கவுஹாத்தி. கிழக்கு ரயில்வே கொல்கத்தா. கிழக்கு கடற்கரை ரயில்வே புவனேஸ்வர். கிழக்கு மத்திய ரயில்வே ஹசிப்பூர். மேற்கு மத்திய ரயில்வே ஜபல்பூர். மத்திய ரயில்வே மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம். மேற்கு ரயில்வே மும்பை சர்ச்சுகேட்டு. தெற்கு ரயில்வே சென்னை. தென்மத்திய ரயில்வே செகந்திராபாத். தென்கிழக்கு ரயில்வே கொல்கத்தா. தென்மேற்கு ரயில்வே ஹூப்ளி. தென்கிழக்கு மத்திய ரயில்வே பிலாஸ்பூர். கொங்கன் ரயில்வே நவி மும்பை அப்படின்னு சொல்லி இந்த 17 மண்டலங்கள், ரயில்வே மண்டலங்கள் தலைமையிடம், அமைவிடம், இதை நீங்கள் படிச்சுக்கிட்டாலே இதிலேருந்து கண்டிப்பாக TNTET
வருகின்ற பேப்பர் 2 தேர்வில் கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் அவங்க வரிசையாக கேட்டுக்கிட்டு வராங்க. அதனால் இந்த பாடப்பகுதி வந்து முக்கியமான பாடப்பகுதி. அனைவரும் பார்த்து பயனடைய கேட்டுக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள். வணக்கம்.